ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் திவ்யா ராஜசேகர். கோவிட்க்கு அப்புறம் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி சளி பிடிக்கிறது, வறட்டிருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வரதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான பெஸ்ட்டு சொல்யூஷனோட தாங்க இன்றைக்கி வந்திருக்கேன். என்னென்னு பார்த்துடலாங்களா? 2 கையளவுக்கு கற்பூரவள்ளி தலையை பறித்து நல்லா தண்ணியில் அலாசி ஒரு 3லேருந்து 4 நாள் நல்லா வெயிலில் ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மொறுன்னு இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணுங்க. நீங்கள் கையில் க்ரஷ் பண்ணி பார்த்தாலே தெரியும், நல்லா மொறுன்னு இருக்கும். அது மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி தேவையான அளவு மிளகு ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா டைட்டான கண்டெய்னரில் 3 months வரைக்கும் நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கற்பூரவள்ளி பவுடர் 1 ஸ்பூன் கூட நல்லா சுத்தமான தேனை ஆட் பண்ணி டெய்லி மார்னிங் சின்னவங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நல்லா நாக்கில் சுவைச்சு சாப்பிட வச்சிங்கன்னா சளி வறட்டிரும்பலுக்கு நல்லா பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்குங்க. கற்பூரவள்ளி வீட்டில் இருக்கிறது டாக்டரே வீட்டில் இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த பவுடரை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.